இது 8 5 லிட்டருக்கு தப்பு இல்லை. 6 பல்லு, நல்ல காம்பு, ரோஸ் காம்பு போட்டுக்கிறது. ரெண்டாவது ஈத்து, நல்ல மடிகாம்பு. ஒரு 7 8க்கு எந்த நேரம் தப்பு இல்லாமல் கறக்கும். பல்லு 6 பல்லு, சுழி சுத்தமெல்லாம் தப்பு இல்லை. நல்ல வெள்ளை கொம்பு, பால் கொம்பு, நல்ல காம்பு, ரோஸ் காம்பு, நல்ல காம்பு. இதோட கண்ணு நைட்டு தான் போட்டதுங்க. காலைக்கண்ணு. கண்ணுக்குட்டிக்கு சுழி சுத்தமெல்லாம் தப்பு இல்லை.